லைவ்ல போட்டேன். நீங்க வந்து அப்புறம் கூட நீங்க பின்னாடி கூட பொறுமையா எடுத்து நீங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் அத்தியாயத்தோட நல்லா நோட் பண்ணீங்க, அப்படியே ரெக்கார்டிங்ல எடுத்து பாருங்க. முதல்ல அமைப்புக்கு சொல்ல போறேன். இந்த அத்தியாயத்தோட அமைப்புகள் என்ன அப்படின்னு படிக்க போறோம். இந்த அதுல வந்து 5 கேள்வி 3 இதா பிரிக்கிறோம். இந்த அத்தியாயத்தை 3ஆ பிரிக்கிறோம். 3ஆ பிரிச்சு அதுல ஃபர்ஸ்ட்ல வந்து அமைப்பு. இந்த அமைப்புல என்ன சொல்லுது, இந்த அத்தியாயத்தின் தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி இந்த அத்தியாயத்தின் எத்தனை பதங்கள் இருக்கு அது நீங்க சொல்லணும். அத்தியாயம் எவ்வாறு தொடங்குகிறது, இந்த அத்தியாயம் எப்படி தொடங்கப்படுது அப்படின்னு நம்ம அதை சொல்லணும். அதே மாதிரி அத்தியாயத்தின் பிரிவுகள் யாவை, பதங்களின் தலைப்புகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன என்பதை விரிவாக்கவும். அதாவது அத்தியாயத்தோட பிரிவுகள் யாவை, பதங்கள் தலைப்புகளால் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன என்பதை விளக்கவும். அது நம்ம விளக்கி சொல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி அத்தியாயம் எவ்வாறு முடிகிறது, இந்த அத்தியாயத்தும் நம்ம ஆரம்பிச்சது எத்தனை பதம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இது எங்க ஆரம்பிச்சு இந்த அத்தியாயத்துல எந்த பதத்துல முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த முடிவு வந்து எப்படிப்பட்ட முடிவு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா முக்கியமா அப்பதான் நாம வந்து அடுத்த லெவல் போகும்போது டீச்சர் போறதுக்கோ மத்த படிக்கிறதுக்கோ நம்ம பக்தி சாஸ்திரி போறதுக்கு வைபவ் போறதுக்கு எல்லாம் ரொம்ப இது அடித்தளம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 கொஸ்டின் வந்து அமைப்பு, இந்த அத்தியாயத்தோட அமைப்பு நாம சொல்லப்படுது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பொருளடக்கம். இதோட பொருளடக்கத்தை நம்ம பாக்குறோம். என்ன சொல்ல, இதுக்கு ஒரு 5 கேள்விதான். அமைப்பு பார்த்தோம், இப்ப பொருளடக்கம். இந்த அத்தியாயத்தோட பொருளடக்கம் பாத்தீங்கன்னா, அத்தியாயத்தின் உள்ளடக்கங்கள் யாவை, உள்ளடக்கங்கள் யாவை, இந்த அத்தியாயத்தின் அர்ஜுனன் கேள்விகள் யாவை, இந்த அத்தியாயத்தோட அர்ஜுனோட கேள்விகள் யாவை, பதங்கள் அதாவது அது நம்ம வந்து அந்த பதத்துல வந்து எந்தெந்த பதத்துல அவர் கொஸ்டின் கேட்டிருக்காரு அப்படின்னு நீங்க ரிப்பீட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல மெமரி ஆகும் உங்களுக்கு. அர்ஜுன் எங்கெல்லாம் இந்த அத்தியாயத்துல கேள்வி கேட்டான். இப்ப இந்த அத்தியாயத்துல மொத்தமே 46 பதம் தான். 46 பதத்துல பகவான் கிட்ட எங்க என்ன பேசினா, யார் என்ன பேசினாங்க, இப்ப அவர் கேட்கிற கொஸ்டின் என்ன, அர்ஜுனன் தான் இம்பார்ட்டன்ட். மத்ததெல்லாம் வந்து இந்த அத்தியாயத்துல எல்லாரும் பேசுறாங்க. எல்லாருமே வந்து இப்ப துரியோதனன் பேசியிருக்கிறான், சஞ்சயும் பேசியிருக்கிறான், அப்புறம் வந்து இவரு திருதராஷ்டிரர் பேசியிருக்காங்க, எல்லாமே பேசிதான் இருக்கிறாங்க இந்த அத்தியாயத்துல. ஆனா நம்ம கேட்கிற கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் என்ன கொஸ்டின் கேட்டாரு அப்படிதான் நமக்கு, அர்ஜுனோட மனநிலை என்ன அப்படிதான் நம்ம பாக்குறோம். ஸோ அது நம்ம எடுத்துக்கணும். அர்ஜுனோட கேள்விகள் யாவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இரண்டாவது. மூன்றாவது, பகவான் கிருஷ்ணனின் பதில்கள் யாவை, இந்த அத்தியாயத்துல பகவான் பேசியிருக்கிறாரா, இந்த அத்தியாயத்துல பேசினாருன்னா என்ன பேசியிருக்கிறார், அவருடைய பதில் என்ன மாதிரி நமக்கு சாராம்சம் புரிஞ்சுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த அத்தியாயத்தின் வழங்கப்பட்ட ஒப்புமைகள், அதாவது இது சப்போர்ட்டிங்கா. இப்ப நிறைய இடத்துல பகவான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்றார், ஒரு உதாரணம் கொடுக்கிறார். அதே மாதிரி நம்ம சீல பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருள் அடக்கத்துக்கு அதாவது அந்த நம்ம இப்ப வந்து சமஸ்கிருதத்துல இருக்கும், அது தமிழ்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, அதோட விளக்கத்தை சில பிரபுபாதா கொடுக்கிறார். ஸோ அப்போ வந்து இப்போ 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல இது நம்ம ஆத்ம தத்துவம் மூலியமா பகவான் சொல்றார், ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்குறாரு. அது எந்த தத்துவத்துல வருதுன்னு சொல்றாரு, சாங்கி தத்துவம் கொடுக்குறாரு 2வது அத்தியாயத்துல. 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிர்கமா கதையை ஸ்டோரி சொல்றாரு, நிர்கமா பத்தி சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜடபரதை பத்தி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஓமையை சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி நாமும் அது விளக்கம் அந்த அத்தியாயத்துல ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா நீங்க சொல்லலாம், அப்படி இல்லைன்னா நீங்க அது 46 பதமும் நீங்க சும்மா சாதாரணமா படிச்சா போதும், உங்க ஆட்டோமேட்டிக்கா அது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். சரிங்களா, அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதை 4வது, இந்த அத்தியாயத்தின் வழங்கப்பட்ட உபயோகங்கள் படிச்சோம். 5வது வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தின் முக்கிய தலைப்பு என்ன மற்றும் தலைப்புடன் எவ்வாறு தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது 5வது கேள்வி. இந்த 5 கேள்வி இது பொருள் அடக்கம். அப்புறம் இணைப்பு மற்றும் பொருள், இது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா 3வது பிரிவா பிரிக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இணைப்பு மற்றும் பொருள், இதுல ஒரு 5 கேள்வி கேட்கிறாங்க. இதுல 5 கேள்வி என்னன்னா, முந்தைய அத்தியாயத்துடன் தொடர்பு என்ன, அதாவது இதுக்கு முன்னாடி அத்தியாயம் கிடையாது, இதுக்கு முன்னாடி. ஏன்னா இனி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட தொடர்பு வச்சுதான் 2வது அத்தியாயமே தொடங்கும். ஏன்னா அர்ஜுன் அது மாதிரி தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நம்ம இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துக்கு அதுக்கு நம்ம அது படுத்த வேண்டாம். இருந்தாலும் இந்த முதல் அத்தியாயத்தோட தொடக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முந்தைய அத்தியாய தொடக்கம்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன் ஏன் இந்த அத்தியாயத்துல இந்த மாதிரி ஆனாருன்றத நம்ம முன்னாடி அவருடைய பற்றுதல் தானே அவர் இந்த இடத்துல இதானாரு, அதை நாம ஒரு விளக்கமா கொடுத்துக்கலாம். அது விளக்கமா கொடுத்து நாம அதுக்கு பதில் தேடிக்கலாம். அதே மாதிரி இந்த அத்தியாயத்தின் சாராம்சம் என்ன, இணைப்பு மற்றும் பொருள், இது கேட்கிறாரு. அடுத்து வந்து 3வது கொஸ்டின் என்ன,
அடுத்த அத்தியாயத்தோட தொடர்பு என்ன? அடுத்த அத்தியாயம் 2வது அத்தியாயம். இந்த முதல் அத்தியாயத்துல 2வது அத்தியாயம் என்ன அத்தியாயம் வரும் அது? அது நீங்க பேரை சொல்லணும். அதுக்கேத்த மாதிரி இந்த அத்தியாயத்துக்கும் அந்த தொடர்பு என்ன? அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த அத்தியாயத்தின் 4வது கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இந்த அத்தியாயத்தில் நீங்கள் மிக முக்கியமானதா கருதும் பதம் எது? உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பதம் இந்த இந்த அத்தியாயத்துல எனக்கு சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. 6வது அத்தியாயத்துல அர்ஜுன வந்து அர்ஜுன் வந்து பகவான் கிட்ட கொஸ்டின் கேட்கிறார். காற்றை கூட குடுகுல அடிச்சு வச்சிருவேன் அப்படின்னு கேட்டார் பாத்தீங்களா? அதுக்கு பகவான் ரொம்ப அழகா அதுக்கு வந்து நம்ம வாழ்க்கைக்கான முக்கியமான சாராம்சத்தை அதை கொடுத்துருக்கிறார். 34, 34, 35 கொடுக்குறாரு. ஸோ எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த ஸ்லோகம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அது. ஸோ அதுதான் பகவத்கீதை. அது வாழ்க்கைக்கே ரொம்ப இம்பார்ட்டன்டா நான் எடுத்துப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த 70 ஸ்லோகத்துல பகவான் என்ன கொடுத்தாருன்றதை நீங்க அதை நோட் பண்ணிக்கலாம். இந்த அத்தியாயத்துல ஒரு சிறப்பு அம்சம் என்ன? உங்களுக்கு எது உங்களுக்கு பாதிச்சுன்னா அது ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப உத்தியோகம் கொடுக்குது அப்படின்னு சொல்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை எழுதலாம். அது எத்தனாவது? 4வது கேள்வி. 5வது கேள்வி, இந்த அத்தியாயத்தில் உங்கள் வாழ்க்கையுடன் எவ்வாறு தொடர்புடையது இந்த அத்தியாயத்தோடது? ஸோ இந்த 5 விதமான கேள்வி நம்ம என்ன படிச்சோம்? இணைப்பு மற்றும் பொருள் 3வது. 2வது கொஸ்டின் கேள்வித்தாள் பாத்தீங்கன்னா பொருள் அடக்கம், அதுல 5 விதமான கேள்வி. அதே மாதிரி அமைப்புலயும் 5 விதமான கேள்வி. இது எல்லாமே இந்த கொஸ்டின் எல்லா அத்தியாயத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கும், மாறி மாறி வராது. இந்த 5 15 கொஸ்டினும் வந்து ஒரு அத்தியாயத்துக்கு மாறாது, கொஸ்டின் மாறாது. ஆன்சர் நீங்க அந்த அத்தியாயத்தை தேடி கண்டுபிடிச்சு நீங்க சொல்லணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை மட்டும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்க ரெக்கார்டிங்ல திருப்பவும் நான் வேணா சொல்றேன். அமைப்புல வந்து 5 விதமான வரும். நான் வேணா பிபிடி இதை வந்து நான் குரூப்ல போட்டு விட சொல்றேன். மாதாஜி இதை போட்டோ எடுத்து நான் போட்டு விட சொல்றேன். இதை நீங்க அப்படியே பார்த்து கூட நீங்க அடுத்த அது நீங்க படிக்கலாம். சரி, இப்ப அந்த மாதிரி நம்ம எல்லா 18 அத்தியாயத்துக்கும் இதுதான் கேள்வி. இப்ப நம்ம சொன்னோமே இந்த 15 கேள்வி தான் இந்த 18 அத்தியாயக்கும் ஒண்ணு. ஒரே மாதிரிதான் எல்லாரும் கேள்வி. பதில் மட்டும்தான் நீங்க அந்த அத்தியாயத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த அத்தியாயத்தோட தலைப்பு நம்ம என்ன சொன்னோம்? இந்த அத்தியாயத்தோட தலைப்பு வந்து படைகளை கவனித்தல். அதெல்லாம் குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. இந்த அத்தியாயத்தோட ஸ்லோகம் வந்து 46 ஸ்லோகம் நம்ம படிச்சிருக்கிறோம். எத்தனை பதங்கள்? இந்த அத்தியாயத்தை எவ்வாறு தொடங்குகிறது? இப்ப யாராவது சொல்ல முடியுமா? நீங்க மட்டும் இந்த முதல் அத்தியாயத்தை சொல்லிக்கலாம். அமைப்புல வந்து சொல்லப்படுது 3வது கொஸ்டினா கூட இந்த அத்தியாயம் எவ்வாறு தொடங்குகிறது? அர்ஜுனன் வந்து படைகளை எல்லாம் அப்படி பாக்குறான், சொந்தக்காரங்க அவங்க எல்லாம் பாக்குறான். மனசு மயக்கமாகி வில்ல கீழே போட்டு உட்கார்ந்துடுறான். அந்த மயக்கத்துல இருந்து ஆரம்பிக்குது. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது பதில் சொல்ல முடியுமா? மாதாஜி சொல்லியிருக்காங்க. வேற யாராவது சொல்ல முடியுமா? பிரபுஜி திருதராஷ்டிரனோட ஆரம்பிக்கிறாங்க பிரபுஜி. சஞ்சயன் வந்து சொல்றாரு போர்ல என்ன நடக்க ஆரம்பிக்கிறது அப்படி. இங்கே பழைய இடத்துல இங்கே வாங்க, நாங்க எல்லாரும் இப்ப போயிட்டாங்கல்ல, நாங்க வருவாங்க வைக்கிறோம், இனிமே கிளாஸ் எடுக்கிறோம். பழைய இடத்துல இருந்து பசங்க போயிட்டாங்க. வேற யாரும் பேசுறாங்க மாதிரி இருக்கு. ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? மியூட் பண்ணிட்டேன். அர்ஜுனின் மனநிலை வந்து அவன் அறியாமையினால, பௌதீக பற்று மற்றும் அறியாமையினால அவன் மனம் கலங்கி இருக்கான். அதாவது இது பண்ணிருக்காரு இல்லைங்களா? அந்த இது பண்ணிருக்காரு. சரி, இப்போ வந்து வேற யாராவது சொல்ல முடியுமா? இன்னும் யாராவது சொல்ல முடியுமா பாருங்க. இந்த அத்தியாயம் எவ்வாறு தொடங்குகிறது? 2 மாதா சொல்லியிருக்காங்க. இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? எல்லாரும் பேசணும், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்? இந்த அத்தியாயம் வந்து போர்க்களத்துல பேசப்பட்டிருக்குது. அதான் அத நம்ம சொல்லணும். போர்க்களத்துல பேசப்பட்ட ஆரம்பிச்சது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து ஆரம்பத்திலேயே என்னுடைய குழந்தைகளுக்கும் குருகுலத்தா பிள்ளைங்களுக்கும் பாண்டபுத்திரர்களுக்கும் பிரிச்சு பேசுறான். அதுல இருந்து ஆரம்பிக்குது. அவன் மனசு வந்து தன்னுடைய தம்பி பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகள்னு அவன் ஏத்துக்கிறல. அந்த வித்தியாசம், அவனுடைய குருட்டுத்தனமான ஒரு பாசம், அதுல இருந்து பண்றான். சஞ்சயனுக்கு மனக்கசப்பு, என்ன இவன் இப்படி பேசுறானே அப்படின்ட்டு. அதுல இருந்தே ஆரம்பிக்குது பிரபுஜி.
ஓகே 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 ஒரு அரசன்ற முறையில அவன் நினைக்கிறது ரைட்டா இருக்கலாம். குருகுலத்துல சேர்ந்தவங்க எல்லாம் இவங்க இல்ல இவங்க பஞ்சபூதங்களுக்கு பிறந்தவங்க தான். இருந்தா கூட தம்பி பிள்ளைகள்னா அங்கீகாரம் கிடைச்சிருது இல்ல. அந்த இடம் தான் எனக்கு எப்பயுமே ஒரு குழப்பம் இருக்கும். திருதராஷ்டிரன் நினைச்சதுலயும் தப்பு கிடையாது. இது சரி, எப்படி பிரபு நீங்க விளக்க போறீங்க எனக்கு? விளக்குறேன். நீங்க தான் எனக்கு ஒரு கொஸ்டின் நீங்க தான் வந்து விளக்கணும். நீங்க என்ன திரும்ப சொல்றீங்க. சரி, ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைப்பு நாம பாத்துங்க. இப்ப நான் அந்த ஸ்லைடு இப்ப தெரியுது, எல்லாருக்கும் தெரியுதுங்களா இந்த இது? இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு பிக்சர்ல, மானிட்டர்ல? நல்லா கிளியரா தெரியுது. பொடியா தெரியுது. இல்ல ஜூம் பண்ணுங்க மாதாஜி. தெரியுது Zoom பிரபுஜி. பண்ணுங்க. தெரியுது தெரியுது. இந்த அத்தியாயத்தோட தலைப்பு வந்து குருஷேத்திரத்தில் போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் பதம் நம்ம ஒரு சிம்பிளா படிச்சுன்னு போயிடலாம். முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல வந்து என்ன கேட்கிறாரு பாருங்க. சஞ்சயனே போர் புரியும் விருப்பத்துடன் அதாவது தர்மசேத்திரன் குருஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகனும் பாண்டவன் மகனும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு பகவான் சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் முதல்ல கேள்வி கேட்கிறார் இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அற்புதம் சொல்றதோட பாத்தீங்கன்னா அதுல பந்தப்பட்டு தான் ரொம்ப அதுல நிறைய விஷயமா நாம அதை பார்ப்போம். சஞ்சயன் கிட்ட கேட்கிறார். இப்ப இரண்டாவது பாதத்துல ஒரு நம்ம விரிவா படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு புரிதல் இதை முடிச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடலாம். இதை முடிச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் கொஸ்டினே எடுத்துக்கணும். நீங்க கொஸ்டின் அதை ஆன்சர் சொல்ல வேண்டியிருக்கும். இது சஞ்சயன் என்ன சொல்றார் இரண்டாவது ஸ்லோகத்துல? முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் சொல்றார். இரண்டாவது ஸ்லோகத்துல சஞ்சயன் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். மன்னரே பாண்டுவின் மகன்களும் அணிவகுப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியான அணுகி பின்வருமாறு கூறினான். அதாவது இன்னும் விளக்கலாவ சஞ்சய் அவங்க வந்து கேட்க போறாரு. யாருக்கிட்ட போய்? துரோணாச்சாரிய கிட்ட போய் துரியோதனன் கேள்வி கேட்கறான் அப்படின்றத இங்க விளக்கம் கொடுக்குறாரு. இது ஒரு ஸ்டோரி மாதிரியே படிங்க, அப்பதான் ரொம்ப நமக்கு கொஞ்சம் நல்லா புரியும். திருதராஷ்டிரர் முதல் ஸ்லோகத்துல கேள்வி கேட்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்லி இருப்பார் சஞ்சயன்? அங்க என்ன சொன்ன, பாண்டுவின் மகன்களும் என்னை செய்தா சஞ்சயனே அப்படின்னு அவன் கேட்கிறான். திருதராஷ்டிரர் கேட்கிறார். அதாவது தர்மசேத்திர குருஷேத்திரத்திலும் எவ்வாறு கூடி என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தா சஞ்சயனே ஒரு விளக்கமா கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? மன்னரே பாண்டுவின் மகன்களும் அணிவகுப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியான அணுகி பின்வருமாறு கூறினான். அப்போ என்ன நம்ம திங்க் பண்ணலாம். அப்போ அவர் என்ன பேசியிருப்பார், என்ன மாதிரி சொல்லி இருப்பார் அர்ஜுனன், அதாவது சஞ்சயன் என்ன சொல்லியிருப்பார் அப்படி ஒரு நம்ம அது கொஸ்டின் வருது இல்லையா, அவங்க கேட்கிற கொஸ்டின். இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஆச்சாரியாரான குருபர குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனான அணிவகுப்பட்ட பாண்டு புத்திரர்கள் மாபெரும் படைகளை பாருங்கள் அப்படின்னு கேட்கிறார். இது நம்ம முதல் அத்தியாயத்துல இது ரொம்ப அழகா நாம முன்னாடி படிச்சோம். ஆரம்பத்துல இதெல்லாம் படிச்சு ரொம்ப நாள் வச்சு மறந்துட்டு இருப்போம். இருந்தாலும் நீங்க அதை கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். அவரு இந்த இடத்துல வந்து என்ன மாதிரி அவரு துரியோதன சாராம்சம் வச்சு கேட்கலாம். இது சஞ்சயன் தான் இங்க சொல்லிட்டு இருக்காரு. சஞ்சயன் தான் சொல்றாரு. இங்க இவன் பேசல, யாரு டைரக்டா வந்து பேசல இவன். ஆனா வந்து சஞ்சயன் தான் இங்க வந்து அவங்க பேசுறத அவர் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. அவரு இந்த மாதிரி அவர் கொஸ்டின் சஞ்சயன் சொல்றான். என்ன சொல்றான் பாரு, அவருடைய ஆச்சாரி யாரு துரோணாச்சாரிய கிட்ட அவன் சொல்றான். குருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனான நேர்த்தியாக அணிவகுப்பட்ட பாண்டுவின் புத்தர்கள் மாபெரும் படைகளை பாருங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இந்த துருபத குமாரனா அவன் பையன் பேர் எனக்கு தெரியுங்களா? திஷ்டத்யும்னன். ஓகே, ஹரிபோல். அப்ப அவர் வந்து யாரு? துரோணாச்சாரியோட சீடன் தான் இல்லைங்களா? துரோணாச்சாரிய கொல்லக்கூடியவன் அவன் தான். துருபதன் வந்து யாகம் இது பண்ணி அக்னி மூலியமா வந்துதான் திரௌபதியும் இவங்களும் வராங்க, துஷ்டதுமனும் வராங்க. துஷ்டதுமன் எதுக்கு வரான்? துரோணாச்சாரிய கொல்றதுக்குனே வரான். அதுதான் அவனோட அவதாரமே அதுதான், அவன் பிறப்பே அதுதான். சோ அப்படி இருக்கும்போது அவனுக்கு இவர் வந்து துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு? கலையை கத்துக் கொடுக்குறாரு, எல்லா விதமான ஞானத்தையும் கத்துக் கொடுக்குறாரு. இவனதான் இவர் துரோணாச்சாரியர் தான் கொல்லப்போ வந்திருக்கான். அவன் அவருக்கே தெரியுது, துரோணாச்சாரியர் தெரியுது. தெரிஞ்சு விட அந்த கலையை ஃபுல்லா கத்து கொடுத்துருக்கிறாரு. இந்த இடத்துல இவனுக்கு அதான் சந்தேகம். யாருக்கு?
துரியோதனுக்கு. துரியோதனனுக்கு. ஹரே அதுதான் கிருஷ்ணா அவர் கேட்கிறார். பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபுஜி. ஏகலைவன் தான் திஷ்டஜீவனா பிறந்துட்டான் பிரபுஜி. என்ன மாதாஜி? ஏகலைவன் ம் இந்த விரல காணிக்கையா கேட்டார்ல பிரபுஜி. அவன் இவங்களுக்கு பாண்டவர்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஏகலைவன் வந்து இவருடைய சிலையை வச்சு பழகிக்கிட்டு இருந்தான் பிரபுஜி. யாரு? ஏகலைவன் ஒரு வேடன். ஏற்கனவே பண்ணாரு. சரி, அவன் தான் இப்ப திரும்ப திஷ்டஜீவனா பிறந்துட்டான் பிரபுஜி. அப்படி சொல்ல வரீங்க. சரி, அது இந்த இது சொல்ல வரீங்களா? சரி, ஓகே ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அதுக்கு ஓகே மாதாஜி. இந்த கதைக்கு ஏத்த மாதிரி சொல்றேன். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை அப்போ துரியோதனோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்களேன். துரியோதனோட மனநிலை, ஏன்னா வந்து உங்களை கொல்லக்கூடியவனுக்கு நீங்க எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டீங்க. கடைசியில நம்ம நமக்கு ஆப்போசிட்ல வந்து அங்க பட தளபதியா அவர் இருக்கிறான். அந்த படைக்கு வந்து தளபதியா இருக்கான். பாண்டவர் சைட்ல வந்து தளபதியா அவர் இருக்கான். அப்போ இவன் வந்து சந்தேகப்படுறத யார்கிட்ட சொல்றாரு? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றாரு. இதெல்லாம் கொஸ்டினா வரும். இதெல்லாம் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா லெவல் 3 லெவல் 4ல வரும்போதெல்லாம் கொஸ்டினா வரும். அதுதான் நம்ம இன்னும் விரிவா நம்ம அது சும்மா ஒரு ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருக்கலாம். இப்போ அது இன்னும் சஞ்சயன் வந்து இங்க பண்றாரு. இதுக்கும் திரும்பவும் அது கண்டினியூ பண்றாரு சஞ்சயன். இந்த 4வது ஸ்லோகத்தையும் கண்டினியூ பண்றார். அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். விராடன், அதாவது துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். இத வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா வந்து நம்மள இந்த இது கொண்டு வராரு பாருங்க. வியாசர் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த ஸ்லோகத்தை நமக்கு இந்த ஸ்லோகம் மூலியமா ஒண்ணா கட்ட கொண்டாரு. யாரையும் உள்ள இருந்து ஒரு புது கதாபாத்திரத்தை உள்ள கொண்டு வரல. அவர் கொண்டு வராமே சஞ்சயனை வச்சே பேச வைக்கிறார். திருதராஷ்டிரர் கேட்ட கேள்விக்கு சஞ்சயன் பதில் கொடுக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு வந்து மகாபாரதத்துல உள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உள்ள கொண்டு வராரு. ரொம்ப அற்புதமா கொண்டு வராரு. அதுதான் நம்ம வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே நம்மளுடைய இவர் வந்து வியாச பகவான் வந்து ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறார். ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்கிறார். புரியுதா மாதிரி நமக்கு எல்லாம் தெரியப்படுத்துற மாதிரி இல்லைங்களா? சரி, இப்ப 5வதுல என்ன கேட்கிறாரு பாருங்க. அதாவது மேலும் அதாவது நீங்க படிக்கிறீங்களா? எனக்கு கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. நான் படிக்கவா பிரபுஜி? படிக்க 5வது 1.5 தானே? ஆமா ஆமா. दृष्टकेचु चेकितानः काशीराजश्च वीर्यवान् पुरुजित्कुन्दिभोजश्च शैब्यश्च नरभुङ्गवः दृष्टकेतु சேத்தினான் காசிராஜன். நீங்க இது மட்டும் படிங்க. தமிழ்ல அந்த ஸ்லோகத்துள்ள பொருள் அடக்கம் மட்டும் படிங்க. நம்ம படிக்கும். மேலும் திருஷ்டகேது சேத்தினான் சேக்கிதான் காசிராஜன், உருஜித், குந்திபோஜன், ஷைபியன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் வந்து சஞ்சயன் வந்து 5வது கேள்விக்கும் 5வது ஸ்லோகத்துக்கும் கொடுக்குறாரு. எங்க ஃபர்ஸ்ட் எந்த ஸ்லோகத்துல ஆரம்பிச்சாரு அவர் ஞாபகம் இருக்குங்களா? இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல எந்த ஸ்லோகத்துல ஆரம்பிச்சாரு? அவர் இன்னும் முடிக்கல. அதான் பாண்டுபுத்திரர்கள் வந்து அனுபவித்து இருக்கிற அந்த படைய வந்து துரியோதனன் பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, எந்த ஸ்லோகத்துல இருந்து அவர் பேச ஆரம்பிச்சாருன்னு கேக்குறேன். செகண்ட் ஸ்லோகத்துல இருந்துதான். அதுதான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் உங்களுக்கு. முதல் ஸ்லோகத்துக்கு கேட்ட கொஸ்டினுக்கு அவர் வந்து 5வது பதம் வரைக்கும் கண்டினியூ பண்ணின்னு வர்றார். இப்ப 6வது பதத்துல வந்து நமக்கு அதுதான் கொஸ்டினா வரும். எந்தெந்த இடத்துல சஞ்சயன் பேசினான், எங்கெங்க அர்ஜுனன் பேசப்பட்டான், அவனுடைய சாரம்சம் என்ன, இது ரொம்ப நாம உன்னிப்பா கவனிக்கலாம். இதெல்லாம் படிக்க படிக்க என்ன ஆகும் தெரியுங்களா? யாரு நம்மளை தட்டி பேசினாலும் போதும், சொல்றா பாப்போம்னா டக்குன்னு சொல்லிடுவோம். சொல்லுங்க பாப்போம் அப்படின்னா டக்குன்னு சொல்லலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம அப்படியே பொறுமையா மண்டையில ஏத்திக்கிட்டே போலாம். கொஞ்சம் கொஞ்சமா தூக்கத்துல இருந்து எழுப்பினாலும் சொல்லிடலாம்னு சொல்லிக்கலாம். ஆமா. இப்ப இது 5வது பதத்திலையும் அவரு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார். இப்போ 6வது பதத்துல என்ன சொல்ல வர்றார்? 6வது இது மட்டும் படிங்க மாதாஜி. யுதா மன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜாஷ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஷ்ச சர்வயேவ மகாரதாக. வீரரான யுதாமன்யு, பலமுள்ள உத்தம மௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். இப்ப பாத்தீங்கன்னா அத வந்து இன்னும் விளக்கமா வந்து சஞ்சயன் வந்து ரொம்ப அழகா திருதராஷ்டிரர் சொல்றார். இப்ப இத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த எல்லாமே வந்து ஒரு வீரர்களுடைய
அந்த அவங்களுடைய பராகலன்னு சொல்றார், அவங்களுடைய சக்தியை பத்தி சொல்றார். ரொம்ப அழகா வந்து இந்த இடத்துல விளக்கம் கொடுக்குறார். இன்னும் சஞ்சயன் முடிக்கல இல்லைங்களா? 7வது பாகத்திலேயே பாருங்க, நீங்க ஸ்லோகம் படிக்க வேணாம் மாதாஜி, தமிழ்ல மட்டும் அதை மட்டும் படிச்சு விடுங்க, டைம் இல்ல. ஓகே பிரபுஜி. 1.7 ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். இப்போ இந்த இடத்துல ஹரே கிருஷ்ணா மாதாஜி மியூட் பண்ணீங்க. அவங்க இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் பாருங்களேன். என்ன சொல்றாரு, ஆனால் பிராமணரே சிறந்தவரே தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகளை பற்றி தங்களிடம் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாப்ல. இது யார் சொல்றா? ஹரே கிருஷ்ணா. துரியோதனனா பிரபுஜி? துரியோதனன். ஆனா துரியோதனன் இங்க பேசப்படலையே இல்லைங்களா? இங்க இப்ப துரியோதனன் வந்து பேசல. ஆனா யார் சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல வந்து துரியோதனன் வந்து அவர்கிட்ட துரோணாச்சாரிய கிட்ட பேசின்னு இருக்காரு. இதை யாரு சஞ்சயன் வந்து சொல்லின்னு தான் இருக்கிறார். இத மாதிரி பேசினாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு வர்றாரு. இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இங்க துரியோதன சொன்னா அப்படின்றத நாம போய் சொன்னோம்னு வச்சுக்கலாம், ஏப்பா நீ பகவத்கீதை படிச்சியாப்பா, நீ கீதா படிச்சியாப்பான்னு. ஏன்னா இங்க இடத்துல வந்து துரியோதனன் வந்து அவன் திருவாயால இந்த ஸ்லோகத்திலேயே பேசப்படல, சஞ்சயன் மூலியமா தான் பேசப்பட்டது அப்படின்னு நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். அதுதான் இங்க திரும்ப நான் கேட்டேன். ஆனால் என்ன சொன்ன பாருங்க, பிராமணரின் சிறந்தவரே தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் எனது சேனை அப்படின்றான். நமது சேனை கூட சொல்லல, நம்ம சேனை கூட சொல்லல, எனது சேனை அப்படின்றான். அந்த தான் என்று அகந்தை கொண்டு வரோம் இல்லைங்களா? எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களும் பற்றியும் தாங்களிடம் கூறுங்களே. 7வது பாகத்திலையும் இன்னும் வந்து இது சஞ்சயன் இன்னும் முடிக்காம இருக்கிறார். 8வது பாகத்துல சொல்றாரு பாருங்க, நானே படிக்கிறேன் மாதாஜி. மதிப்புக்குரிய நாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வத்வாமன், விகர்ணன் மற்றும் மந்திரன குமாரனான முதலியோர் போரில் எப்பொழுதும் வெற்றி காண்பவர்களே. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்பவும் வந்து யார் சொல்றா? சஞ்சயன் தான் சொல்றாரு. ஆனா வந்து துரியோதனன் பேசுறத சொல்றாரு. இந்த மாதிரி துரியோதனன் வந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்றதும் இந்த 8வது பதமும் நமக்கு கொடுக்குது. எனக்காக உயிரை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தின் வல்லுநராக அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களும் தயாராக உள்ளனர். இது 9வது பாகத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதை திருப்பும் யார் சொல்றா? துரியோதனன் தான் சொல்றான். 10ல வந்து என்ன சொல்றாரு பாருங்க, பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது புகழ், அதாவது பலம் அழிக்க முடியாது, ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்டு பாண்டவ சேனை அளவெடுக்கக்கூடியது சொல்லப்படுறார் 10ல. 11ல படை அணிவகுப்பின் நுழைவாள் போர் முனைகளில் இருந்தபடி நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மரின் முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். 11வது பாகத்துல சொல்றாரு. யார் சொல்றா? துரியோதனன் தான் சொல்றாரு. துரியோதனன் அங்க என்ன பேசின்னு இருக்காரோ அது அப்படியே வந்து சஞ்சயன் வந்து ராஷ்டிர கிட்ட அங்க 11வது பாகத்திலையும் சொல்றாரு. அப்புறம் 12லயும் பாருங்க, பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரான பாட்டனார் பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனில் போன்ற உறக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார் அப்படின்னு எங்க சொல்றது? 11ல சொல்லுது. 11வது பாகத்துல இங்க 11ல 12ல ஒரு நிமிஷம் நான் திருப்பவே இல்லை. 12வது பாகத்துல துரியோதனனுடைய பேச்சு வந்து 11ஓட முடிஞ்சிருது. இல்ல முடியல சொல்லி அது இங்க கரெக்டா மாத்தாஜி 11ஓட முடிஞ்சிச்சு. 12 வந்துனா சிங்கம் கர்ஜனை பண்ணுது. இப்ப என்ன பண்றாரு, இந்த இடத்துல நம்ம ஒரு கொஸ்டின் வரும், எல்லாருக்கும் வரும். இது அடுத்த லெவல் போறீங்கல்ல, அங்க கொஸ்டினா கேட்பாங்க. என்ன சொல்றேன்னா, பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனரமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உறக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார் அப்படின்னு 12வது பதம் நமக்கு சொல்லி கொடுக்குது இல்லைங்களா? இப்போ சஞ்சயன் வந்து இங்க வந்து சொல்லி ஸ்டாப் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா உன்னிப்பா கவனிக்கலாம். 5வது பதத்துல இருந்து இவன் யாரு சொல்றான்? துரியோதனன் பேசின்னு இருக்கான். எத்தனாவது பதம் வரைக்கும்? 11வது பதம் வரைக்கும் அவர் பேசிட்டு இருக்காரு. 12வது பதத்துல வந்து யார சொல்றாரு? சங்க எடுத்து ஊதிட்டாரு பீஷ்மர் அப்படின்னு சொல்றாப்ல. இது யார் கட்டளை இட முடியும்? இங்க
இவரு கட்டளை இடாமையே சங்கு எடுத்து ஊதிட்டார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? இது நம்ம எடுக்கவே நம்ம கிளாஸ்ல சொல்லிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். ஏன் பீஷ்மர் டக்குன்னு எடுத்து சங்கு ஊதினார்? இப்ப நல்லா புரிஞ்சுங்க. அந்த 5ல இருந்து 11ஆம் ஸ்லோகம் வரைக்குமே துரோணாச்சாரியருக்கும் சொல்லிட்டு இருக்கான். யாரு? துரியோதனன். என்ன சொன்னா அப்படின்னு நீங்க நோட் பண்ணீங்கன்னா அதோட விளக்கம் இந்த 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 கொஸ்டின் கிடைச்சிரும் உங்களுக்கு. தற்பெருமையா சொல்லிட்டு இருக்கான். என்ன மாதாஜி? தற்பெருமையா சொல்லிட்டு இருக்கான். அதாவது துரோணர் மேலயும் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமையும் சொல்லிட்டு இருக்கான். அந்த சமயத்துல இந்த வாக்குவாதத்தை தடுக்கணும்ன்றதுக்காக பீஷ்மாச்சாரியர் ஐயோ இவனே கலகம் ஊட்டுறானேன்ட்டு ஊதிட்டாருன்னு நினைக்கிறேன். இதுதான் இப்ப நம்ம ஆன்சர் கிடைச்சிச்சு பாத்தீங்களா? இப்ப நம்ம அது மாதிரி உன்னிப்பா கவனிச்சு நம்ம படிச்சோம்னு வச்சுங்களேன், அது நமக்கு வந்து பதில் கிடைச்சிடும். அப்ப நாம இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சாராம்சத்தை இந்த 6 ஸ்லோகத்திலையும் துரியோதன மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த 6 ஸ்லோகத்து மூலியமாக நம்ம என்ன எதுக்காக? தற்பெருமை, சந்தேகப்படுதல். பிரபுஜி கரெக்டா நம்ம கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இப்பதான். சரியா? அப்ப இவ்வளவு நடந்ததெல்லாம் ஆச்சு. அதை விட இதுதான் நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்களா? நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்ல பிரபுஜி. பிரபுஜி இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது கூட டக்கு டக்குன்னு ஸ்லைட போட்டீங்க. இது வந்து சீனியர் படிக்கிற மாதிரி இருக்கு. அதுதான் நான் சொல்ல, அதுதான் நீங்க வந்து இந்த லெவல்ல வர முடியும் போதும். ஏன்னா கொஸ்டின் நம்ம படிக்காமே வந்துட்டோம் மாதாஜி, ஸ்லைட போட்டு நம்ம படிச்சுட்டு வந்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நான் ஒரு நிறுத்தி நிதானமா சொல்றேன். இல்லைன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கடினமா தெரியும். அதுக்காக நான் இந்த மாதிரி உங்களை கேட்டேன். நம்ம முதல்ல கதையும் ஒரு வாக்குவாதமும் அந்த மாதிரியும் போய்கிட்டு இருக்கோம். பட் உண்மையிலேயே நம்ம வந்து இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்றத வியாசர் எவ்வளவு அழகா பகுத்து பகுத்து சொல்றாரு. எவனுக்கு தற்பெருமை இருக்கு, எவன் அடக்கமா இருக்கான்றதெல்லாமும் அதை தடுக்கிறதுக்கு பீஷ்மாச்சாரியார் வந்துடுறாரு நடுவுல. நீங்க இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணீங்க மாதாஜி, கடினம். இந்த ஆல்ரெடி இந்த இது ஆப் இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்களா? உங்க மொபைல்ல டேப்ல இருக்கா? LMS.com மேல இருக்கும் பாருங்க, அந்த இதுல போட்டுருங்க பாருங்க. நான் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புறேன். ஹரே கிருஷ்ணா. அது எனக்கு கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. துரியோதனன் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட நீங்க பாண்டவர்களுக்கு சகாயம் பண்ணாதீங்க, உங்களுடைய நீங்க வில் கற்றுக் கொடுத்த சிஷ்யர்கள் அவர்களுக்கு சகாயம் பண்ணாதீங்கன்னு துரியோதனன் சொல்லுவாரு. ஆமா ஆமா, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப நான் டீட்டெயிலா படிக்கல, நம்ம டீட்டெயிலா படிச்சுட்டோம். இன்னும் ஞாபகப்படுத்துறத நம்ம ஷார்ட்டா முடிச்சுட்டு வரோம் மாதாஜி. நம்ம டீட்டெயிலா படிச்சோன்னா டைம் எடுக்கும், நம்ம டைம் பத்தாது. பழையபடி திருப்பியும் ஆரம்பத்துல படிக்க வேண்டியிருக்கும். நம்ம என்ன பண்ணா ஏற்கனவே படிச்சோம், நீங்க ரெக்கார்டிங்ல போய் பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த எல்லா பிளேலிஸ்ட் ரெக்கார்டையும் நமக்கு பபிதா மாதாஜியை போட சொல்றேன். பல ஸ்லைடோட வரும் உங்களுக்கு. அது அதே மாதிரி ஸ்லைடும் வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது கன்வெர்ட் ஆகிட்ட பிறகு நான் உங்களுக்கு அது பிடிஎஃப்பும் கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லா அத்தியாயத்தோட பிடிஎஃப்பும் தரேன். பண்ணிட்டு அதையும் நீங்க பாருங்க. அப்ப உங்களுக்கு அந்த சாராம்சம் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு அதுதான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா, சஞ்சயன் வந்து முதல்ல திருதராஷ்டிரர் முதல் ஸ்லோகத்துல கேட்கிறாரு, 2வதுல வந்து சஞ்சயன் வந்து பதில் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ இந்த இடத்துல வந்து இவனும் வந்து துரியோதனன் என்னென்ன பேசினாங்கன்றதையும் யார் படை வீரர்களை பத்தி சிறப்பு இதோட பொருள் இதோட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 5ல இருந்து 11 வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் தற்பெருமையா பேசுறான். அப்புறம் வந்து அவரை டிகர் பண்றான். யாரு? துரோணாச்சாரிய டிகர் பண்றான், சந்தேகப்படுறான், அவரை கேவலப்படுத்துறான். அவரை உன்னை கொல்லக்கூடியவனே வந்து நீ அவனுக்கே கலையை கத்து கொடுத்துட்ட, உன்னை எதிர்த்து அவன் நிக்கிறான், வந்து நீ எப்படி அவனை கொல்லுவ அப்படின்னு சந்தேகப்படுறான். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம திருப்பி படிக்கிறோம். இப்ப இந்த இடத்துல அதனாலதான் வந்து என்ன சொல்றாரு பீஷ்மர், என்ன பண்றாரு, இந்த பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா துரோணாச்சாரிய டென்ஷன் ஆயிட்டாருன்னா, அவரு படையை விட்டு வெளியே போயிட்டாருன்னா, சேனையை விட்டு வெளியே போயிட்டாருன்னா அசிங்கமாயிடுச்சு இல்லைங்களா? உடனே என்ன பண்ற, எடுத்து சங்கு எடுத்து ஊதிட்டாரு. அப்ப அவர் வந்து அவர்தான் சேனாதிபதி. அவர் எடுத்து சங்கு ஊதின உடனே அவர் என்ன பண்ணுவாங்க, மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த படைக்கு உள்ள முக்கியமான ஒரு
யானை படை இருக்கு, குதிரை படை இருக்கு, காலாட்படை இருக்கு, இந்த மாதிரி படை தளபதி எல்லாம் இருப்பாங்க இல்லையா? உடனே அவங்க படை, அந்த படையோட சேனாதிபதியோட, அந்த சேனாதிபதியோட இன்னொருத்த அது அசிஸ்டன்ட் இருப்பாரு, எல்லாமே சங்கத்துக்கு ஊத ஆரம்பிச்சுருவாங்க. ஒரு மன்னர்லாம் இந்த மன்னர்லாம் இருப்பாங்க, குரு மன்னர்லாம் இருப்பாங்க, இவங்க சைடு சப்போர்ட் மன்னர்லாம், அவங்க எல்லாம் எடுத்து ஒன்னு சங்கத்துக்கு ஊத ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? இது 13வது பதம் அதுதான் சொல்ல வரும். அப்படியே படிங்க மாதாஜி 13வது பதம். படி. நான் படிக்கவா பிரபுஜி? எல்லாம் படிங்க, ஒண்ணும் பிரச்சனை, யாரும் படிங்க. அதன் மாதாஜி பின் படிச்சா படிங்க. சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. இப்போ இதையும் இன்னும் சஞ்சய் முடிக்கல, இன்னும் சஞ்சய் சொல்லின்னு தான் இருக்கிறான். இன்னும் வந்து என்ன சொல்றான் பாருங்க, அங்க வந்து அவங்க பீஷ்மர் சங்கத்து ஊதனார், இவங்க சைட்ல இருந்து துரியோதன சைட்ல இருந்து சங்குகள்லாம் பயங்கரமா, மத்தளங்கள், முரசுகள் எல்லாம் கொட்டி பயங்கரமா சவுண்ட் இதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 14வது பாதத்துல பாருங்க, மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிகச்சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். இப்போ உடனே இவங்க சைட்ல, இப்போ அவங்க சைட்ல ஊதன பிறகு இவங்க சும்மா இருப்பாங்கல்ல, உடனே இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து பகவான் எடுத்து ஊத ஆரம்பிச்சிட்டார். ஃபர்ஸ்ட் பகவான் தான் ஊதனார். அது ஊதன உடனே அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே, அதுக்கப்புறம் பாண்டு சைட்ல இருந்து அர்ஜுன ஊதனா, அப்புறம் பாண்டு சைட்ல இருந்து ஒருத்தனா இதுல ஊத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த ஸ்லோகத்து மூலியமா 15 மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் பாஞ்சசன்யம் எனும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் எனும் சங்கையும், பெருந்தீனிக்காரனும் வீரதீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினர். இப்ப இந்த சங்கு ஞாபகம் எல்லாம் பேர் நோட் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஸ்லைட்ல கொடுப்போம், அதுல அந்த பிபிடில வரும், உங்களுக்கு பிடிஎஃப்ல வரும், தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நோட் பண்ணீங்க, ஏன்னா முக்கியமான தெய்வீக சங்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய சங்குகள் நான் பேர்லாம் தெரியணும் இல்லைங்களா? அதனால அதுக்குதான் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது வந்து 16, 17, 18ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. யாராரு சங்கு எடுத்து ஊதனாங்க, என்னென்ன பேரு, அவங்க யாரா இருக்காங்கன்றத இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. படிங்க மாதாஜி. குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர் அனந்த விஜயம் என்னும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திஷ்டத்யும்னன், விராடன், வெல்லையியலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனான சுபத்ரையின் மகனை பெற்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். மன்னரே, இப்போ 18ல வந்து இங்க வந்து கடைசியா வந்து யார் சங்கு ஊதனா அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவங்க பீஷ்மர் ஊதனார், முதல்ல அவங்க சைட்ல ஊதன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவங்க சங்கு பயங்கரமா இருந்தது. அவங்க சங்கு வந்து மத்தளம் அது இது எல்லாம் இப்போ வந்துருது. இப்ப இவங்க சைடோட அதோட என்ன நடக்குது அப்படின்றதையும் 19ல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அங்க 13ல வந்து அங்க என்ன சொன்னா பாருங்க, 13ஆம் ஸ்லோகத்துல பாருங்க, அவங்க ஊதின சங்க வந்து என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. அதாவது அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், சதைகள், கதைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்ததுதான் இங்க சொல்றாரு. பயங்கரமாக இருந்தது. ஆனா இந்த 19வது பாத்துல என்ன மாதிரி சொல்றாரு பாருங்க. அதாவது பல்வேறு சங்க ஒலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிர மகன்கள் இதயங்கள் சிதறி போயின. இது யார் சொல்றா? சஞ்சயன் திருதராஷ்டிர கிட்ட சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்களுடைய சங்கு நாதங்கள் வந்து அவ்வளவு சிறப்பு அம்சமா இல்லை. அதே பகவான் சைட்ல உள்ள சங்கு நாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எல்லாமே நடுங்குது. எப்படி பூகம்பம் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நடுங்குது. அதே மாதிரி திருதராஷ்டிரோட சைட்ல உள்ளவங்க அவங்க புதல்வர்கள்லாம் வந்து 100 பேருக்குமே வந்து பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகுறாங்க இந்த சங்குநாதங்களை கேட்கும் போதே. அதுதான் இந்த பதத்தோட சாராம்சமா நமக்கு சொல்லப்படுது. 20வது பதம் மாதாஜி. அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன்
தனது வில்லை ஏந்தி அம்புகள் எய்ய தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரனின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். இப்பதான் அர்ஜுனன் பேசுறான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அர்ஜுன வந்து இப்ப இந்த இடத்துல வந்து சொல்றான். இப்ப இது வரைக்கும் என்ன சொன்னது, சிதறி போயின 19 பாதத்தோட முடிச்சாது. இப்ப இந்த செம்பில பாருங்க, அச்சமயத்துல அனுமானின் கொடிகளை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அன்புகள் ஏங்க தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையின் திருதராஷ்டிரன் மைத்துனர் கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். இப்ப பாத்தீங்கன்னா 20ல வந்து இந்த மாதிரி சொல்றது. இப்ப இந்த ஸ்லோகத்துல பாருங்க 21, 22 என்ன சொல்றது பாருங்க. இப்ப இது வரைக்கும் வந்து யார் பேசிட்டு இருந்தா? இப்பதான் அர்ஜுனன் வந்து பேசுறான். இல்ல, இப்ப இது வரைக்கும் யார் பேசிட்டு இருந்தா? சொல்லிட்டு இருந்தான். சஞ்சயன் பேசுறார். அப்ப சஞ்சயன் எத்தனாவது ஸ்லோகத்துல பேச ஆரம்பிச்சார்? 2வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் அவர் வந்து அங்க என்ன நடந்தது அங்க பேசுறார். அப்ப நடந்தது என்ன சொல்றார்? அங்க வந்து துரியோதனோட மனநிலை சொல்றார், துரோணாச்சாரியோட மனநிலையை சொல்றார், பீஷ்மரோட மனநிலையும் சொல்றார், பகவானுடைய மனநிலையும் சொல்றார், அர்ஜுனோட மனநிலையும் சொல்றார். எல்லாருடைய சாராம்சத்தை யார் யார் இருக்கா, படைத்தளபதி யார் யார் இருக்கா, இதெல்லாம் யார் சொல்றா? சஞ்சயன் தான் இந்த ஸ்லோகம் மூலியமாக நமக்கு தெரியப்படுத்துறார். சொல்லும் போதே பாண்டு மகன்களுடைய படை வந்து சின்னதுன்னு வேற சொல்லிடுவான். என்னுடைய ரொம்ப பெருசு. ஓகே, இப்ப நமக்கு தெரியும். இப்ப ரெண்டாவது கொஸ்டின் நம்ம தெரிஞ்சு பாத்தீங்களா, அமைப்பை பத்தி என்ன, எத்தனை கொஸ்டின், எத்தனை ஸ்லோகம் சொன்னா பேச யார் யார் என்னென்ன பேசப்பட்டதுன்னு சொல்லும் போது அப்போ உங்களுக்கு புரியும். அப்போ 22ல இருந்து 20வது பதம் வரைக்கும் சஞ்சயன் சொல்லப்பட்டார். அதோட சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியும். அப்போ நீங்க பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கும் போது. அப்போ ஓஹோ 2ல இருந்து 20 வரைக்கும் அப்போ 18 பதங்கள் படிச்சிருக்கோம், 19 பதம் படிச்சிருக்காருப்பா, அது சொல்லியிருக்காருப்பா. அது என்ன சாராம்சம் என்ன, துரியோட மனநிலையும் சொல்லியிருக்கார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யார் யார் பட தளபதிகளாம் யாரா இருக்கான்னு சொல்லியிருக்கிறார். இது மாதிரி நம்ம வந்து என்ன படிச்சது புரிஞ்சுக்கிட்டோமோ அதை அப்படியே வந்து நம்ம எழுதலாம். பிரபுஜி, ஒரு சின்ன கேள்வி. பிரபுஜி, ஒரு கேள்வி. சரி, கேட்டு முடிங்க. பிரபுஜி, இந்த ஸ்லோகம் வந்து சான்ஸ்கிரிட்ல நம்ம மனப்பாடம் பண்ணணுமா இந்த பதங்கள்லாம்? இல்ல, பண்ணது அவசியம் இல்ல. அது கொஸ்டின் சில எல்லாம் வந்து கேட்பாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ஸ்லோகத்துல இதோட இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இப்ப இந்த 22வது போதும் இல்ல பிரபுஜி? என்ன மாதாஜி? தமிழ் அர்த்தம் சொன்னா போதும் இல்லையா? போதும். தமிழ் தான் கேட்பாங்க. இத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து 23வது ஸ்லோகம், அதாவது 1வது அத்தியாயம் 23வது ஸ்லோகத்துல அங்க என்ன பேசப்பட்டாங்க, அது சமஸ்கிருதத்துல சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. எழுத முடியுமான்னு கேட்டீங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கைடு மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த கொஸ்டின் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்ப நான் கொடுத்தோம் பாத்தீங்களா, 5 கேள்வி கேட்டேன் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு கொஸ்டினா வரும் உங்களுக்கு. அது பயப்படாதீங்க, அது என்ன ரொம்ப இதெல்லாம் கேட்கறான்னு நினைச்சுக்காதீங்க. ஞாபகப்படுத்துக்க நாம ரெடி பண்ண கொஸ்டின் இது. அவங்க அது மாதிரிலாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. இது எத்தனை பதம் இருக்குன்னு கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளா கேட்பாங்க. எத்தனை பதம் இருக்கு, எந்தெந்த பதத்துல சஞ்சயன் எவ்வளவு பேசினா, திருதராஷ்டிரன் என்ன பேசினா, இவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதோட சாராம்சம் என்ன அப்படிதான் கேட்பாங்க. அவ்வளவுதான். நீங்க சிம்பிளா கேள்வி கேட்கலாமா? நீங்க யார் கேட்பாங்க கேள்வி? எனக்கு அதுவே ஃபர்ஸ்ட் புரியல. எனக்கு கொஞ்சம் லேட்டா வந்ததுனால எனக்கு தெரியல. எக்ஸாம் மாதிரி இருக்குமா? ஆமா மாதாஜி, ஆமா. எங்க எப்படி இப்ப அது எப்படின்னா, இப்ப நம்ம படிச்சோம் இல்லைங்களா, இது பக்தி சாஸ்திரி கிளாஸ் மாதிரி தான் இது நான் நினைச்சீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு அத்தியாயத்துல முதல் அத்தியாயம் இப்போ வந்து ஒரு 46 ஸ்லோகம் இருக்குன்னா 46 ஸ்லோகத்தையும் நல்லா படிச்சு நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்த பிறகு யார் யார் என்னென்ன பேசப்பட்டாங்கன்ட்டு கொஸ்டினா வந்து எழுத சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா 1 மாசம் 1.5 மாசம் வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் ஓடும். ஓடின பிறகு ஒரு 4 கிளாஸ் 5 கிளாஸ் போவோம். ஒரு நாள் தான், வாரத்துக்கு ஒரு நாள் தான் கிளாஸ் வைப்பாங்க அது பக்தி சாஸ்திரியில. அது வந்த பிறகு அந்த கொஸ்டின் வந்த பிறகு நீ என்ன பண்ணுவாங்கன்னா, கொஸ்டின் வந்து டெஸ்ட் வைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போ நம்ம வீட்டுல 2 மொபைல் யூஸ் பண்றவங்க, ஒரு மொபைல் யூஸ் பண்றவங்க, மொபைல் இருந்ததுன்னா அந்த ஜூம் ஆன் பண்ணி வச்சுட்டு நமக்கு முன்னாடி நம்ம கீழே வந்து கொஸ்டின், சில பேர் புக்கை பார்த்து எழுதலாம் இல்லையா, அதெல்லாம் எழுதக்கூடாது. அதனால நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க, அந்த கொஸ்டின் கேட்பாங்க. இது பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் வாங்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப நல்லது. அது நீங்க 2வது லெவல் தான் இருக்கீங்க, இப்ப கிடையாது உங்களுக்கு, இன்னும் 1 வருஷம் போகணும்.
மூணாவது அது தேர்ட் லெவல் முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அந்த இது படிக்க வைப்பாங்க லெவல் 3ல போன பிறகு. இது ஏன் சொல்ல வரேன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். இப்ப அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மொபைல் பின்னாடி இவங்க வச்சு ஜூம்ல ஆன் பண்ணி வச்சுட்டு அங்க நமக்கு முன்னாடி இப்ப ஆன்சர் பேப்பர்ல என்ன எழுதுறோம் அப்படின்ற அவங்க கொஸ்டின் மானிட்டர்ல பண்ணிக்கிட்டு அவங்க கொஸ்டின் சொல்லுவாங்க. நீங்க மானிட்டர்ல பாத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ண ஆன்சர் எழுதணும். ஆல்ரெடி அந்த அந்த சைட்ல வந்து ஒரு குவிஸ் மாதிரி வந்துட்டு இருக்குல்ல 18 சாப்டர். அது வேற இது வேறயா? ஆமாமா அதெல்லாம் நார்மல் கொஸ்டின் மாதாஜி. அதெல்லாம் ஓ இது எக்ஸாம் மாதிரி எழுதணும். எக்ஸாம் சான்ஸ்கிரிட் ஹிந்தி மாதிரி. ஆமா தமிழ் தான் எழுதணும். நீங்க சான்ஸ்கிரிட்ல இல்ல அந்த எக்ஸாம் மாதிரி ஜூம்ல உட்கார்ந்து எழுதணும் ஆன் தி ஸ்பாட். ஓகே அந்த ஸ்பாட்ல எழுதுறது. ஆமா அது என்ன பக்தி சாஸ்திரிதா? அது பக்தி சாஸ்திரி. ஓ சோ அது இப்பவே உங்களை ட்ரெயின் பண்றேன். நீங்க அடுத்த ட்ரிப் பக்தி சாஸ்திரி ஓகே நவ யூ ஆர் ட்ரெய்னிங் அஸ். ஓகே ஓகே ஃபைன். பிரபுஜி நான் நடுவுல நிறைய கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேனே. என்னோட அட்டெண்டன்ஸ் எல்லாம் போயிருக்குமே. நான் பக்தி சாஸ்திரி போக முடியுமா? போலாம் மாதாஜி போலாம். அப்படியா? சரி சரி தேங்க்யூ மாதா. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. இந்த 20 பதம் வரைக்கும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம். முதல் பாதத்துல அவர் பேச ஆரம்பிச்சார். 2வது பாதத்துல வந்து அவர் கேட்ட திருதராஷ்டிரர் கேட்ட கேள்விக்கு சஞ்சய் வந்து 2வது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சு 20வது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிருக்கிறார். இப்போ அர்ஜுனன் இப்பதான் முதல்ல அர்ஜுனனே பேச போறார். எப்ப பேச போறார்? 21, 22ல கொஸ்டினா கேக்குறார் அர்ஜுனன். என்ன கேக்குறார் பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி இந்த ஸ்லோகம் படி. அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை 2 சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். இப்பதான் வேணா ஆரம்பிக்குது. சரி இப்ப இந்த இடத்துல வந்து அவருக்கு அர்ஜுன் வந்து என்ன சொல்றான்? பகவான் கிட்ட சொல்றார். புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? 2 சேனை கொண்டு போய் எடுத்துக்கலாம். இப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரும். என்ன கேட்பாங்கன்னா எத்தனை சேனைகள் இருக்கு? இவங்க சைடுல எத்தனை சேனைகள், அந்த சைடுல எத்தனை சேனைகள்? தெரியுமா? அதெல்லாம் அக்ரோனின்னு வரும். பிரபுஜி அர்ஜுனன் சைடு 7, அவங்கள்ட்ட 11. துரியோதனன் 11, அர்ஜுனன் சைடு 7. கரெக்டா பிரபுஜி? 7 ஓகே. அது இன்னும் தெளிவா துரியோதன சைடுல எவ்வளவு கரெக்டா பாத்துன்னு சொல்லுங்க பிரபுஜி. மறந்துரும்ல பிரபுஜி அக்ரோனி. ஆமா அதுதான் நான் என்ன சொல்றேன்னா எப்பவுமே பகவத்கீதை படிக்கும் போது நோட்ஸ் பண்ணாம எப்பவும் ஒரு கிளாஸ் பார்க்கணும்னா ஒரு நோட் பேனா எடுத்து வச்சுக்கணும். அதான் ஒரு நல்ல பழக்கம். அது அவங்க சொல்ற விஷயங்கள்ல முக்கியமான சாராம்சத்தை ஒரு ஸ்லைடு மூலியமா கொடுக்குறாங்கன்னா அதை நோட் பண்ணணும். நம்ம எல்லாமே மெமரியில வச்சிருக்க முடியாது இல்லைங்களா? இந்த அத்தியாயத்தோட இன்னைக்கு இந்த முதல் அத்தியாயம் எடுக்கிறாங்கப்பா. இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகம் எடுக்கிறாங்க. இந்த ஸ்லோகத்துல பிரபுஜி என்ன சொன்னாங்க, மாதாஜி என்ன சொன்னாங்க, இது சாராம்சம் என்ன, அது நோட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஒரு வாட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்துடும். இது வரைக்கும் நாம சும்மா கேட்டுட்டு தான் இருந்தோம். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்டா. ஏன்னா அடுத்த லெவல் நம்ம போனோம்னா இதை நல்லா உள்வாங்கின பேர் தான் நம்ம செயல்படுத்த முடியும். இதுக்கு எல்லாமே வந்து டீச்சர் ட்ரைனிங்கோ அட்மினுக்கோ போறதுக்கோ நான் சொல்ல வரல. பொதுவா நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்கலாம். இது அவ்வளவுதான். அதுக்கு ஏன்னா நீங்க இது நல்லா படிச்சீங்கன்னா நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறமா டீச்சர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது டீச்சர் ட்ரைனிங்கே வந்து ஒரு 6 நாள் கிளாஸ் எடுப்பாங்க. எங்க நம்ம இஸ்கான்லயே எடுக்கிறாங்க, இல்லைன்னா ஆன்லைன்ல எடுப்பாங்க. நாங்கெல்லாம் போய் நேரா போய் யூனிவர்சிட்டில அது நம்ம அங்கிருந்து வந்தாங்க. மாயாப்பூர்ல இருந்து யூனிவர்சிட்டில இருந்தே வந்தாங்க. வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி டீச்சிங் எடுக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. 6 நாள் ட்ரைனிங். அது 5 நாள் 6 நாள் நம்ம மேங்களூர் இஸ்கான்லயே சொல்லி கொடுப்பாங்க. அங்கே போய் நம்ம டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. மாயாப்பூர் சர்டிஃபிகேட் மாயாப்பூர் யூனிவர்சிட்டிலே கொடுப்பாங்க சர்டிஃபிகேட். அதை வச்சு நம்ம வந்து எல்லா இஸ்கான்லயும் போய் நம்மளோட கிளாஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்றது. ஸோ நம்ம அந்த இதுக்கு தான் சொல்ல வருது. சரி அது விடுங்க பக்கம் இருக்கட்டும். நாம இப்போ இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம கிளாஸுக்கு போறோம், கிளாஸ் எடுக்கிறோம், இல்லைன்னா வந்து படிக்கிறோம், படிக்கல, நமக்கு என்ன புரிதல் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றது நம்ம தெரிவிக்கதான் ரிப்பீட்டா நம்ம படிக்கிறோம். ஏன்னா நீங்க அடுத்த லெவல் 3ல வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த 4 கிளாஸ் முடிச்ச பிறகு 4 வாரம் முடிச்ச பிறகு லெவல் 3ல போகும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல வந்துடும். ஏன்னா அங்க எல்லாமே வந்து இது வரைக்கும் இது பார்த்தா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? உபநேசம் மூலியமா தான், பகவத்கீதை சாராம்சம் மூலியமா சொல்லி கொடுப்பாங்க.
3வது லெவல்ல வந்துட்டீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா 4 புக்குமே வந்து பகவத்கீதை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். ஈஷோபநிஷத் படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம் அந்த கதையை வச்சுதான் நமக்கு வந்து அந்த விளக்கம் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிடும் 1ஆம் அத்தியாயத்துல அர்ஜுனன் என்ன சொன்னாரு அப்படின்றத இந்த உபநிஷம் மூலியமாவே நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப நமக்கு அது புரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்க நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்ப அந்த அடுத்த நம்ம லெவல் 3ல போகும்போது அங்க நம்ம படிக்கும் போது இன்னும் நல்லா நமக்கு புரியல் வரும். அப்ப நமக்கும் வாழ்க்கையில வந்து நம்ம பௌதிகத்துல இருக்கமோ ஆன்மீகத்துல இருக்கமோ நம்ம வாழ்க்கையில இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த செயல்பாடு நமக்கு மாற்றம் ஏற்படும். நிறைய சேஞ்சஸ் வரும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி படிக்கிறோம். சரி, இங்க இது 23ல வந்து 22ல வந்து 21, 22ல அவர் அர்ஜுனன் பேசியிருக்கிறார். இப்ப 23ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்க, மாறி மாறி படிங்க. கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரரின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இது யார் சொல்றா? அர்ஜுனன் தான் சொல்றான். அர்ஜுனன் தான். இப்ப நம்ம நோட் பண்ணிக்கலாம். அதுதான் ஒரு பேனா பேப்பர் வச்சுக்கிறோம் ஈஸியா. துரியோதனனை வந்து மகிழ்விக்கிறதுக்காக இங்க எல்லாம் அவன் கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இருக்காங்க, வந்திருக்காங்க. அதர்மத்துக்காக அவனுக்கு தலையை வைக்கிறதுக்காக யார் யாரு அவனோட சேர்ந்து போர் புரியுறாங்க, கெட்ட புத்தியுடைய துரியோதனனோட யார் யார் சேர்ந்து இருக்காங்க போர் புரியுறாங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு வந்து இங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. யாரே அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சொல்றார். இது 23ல சொல்றார் இல்லைங்களா? 24ல வந்து இத வந்து சஞ்சயன் இப்போ எத்தனை ஸ்லோகம் அவர் படிச்சாரு இந்த அத்தியாயம் இது வரைக்கும் நம்ம படிச்சதுல வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 2 ஸ்லோகம் தானே சொல்றான். 3 ஸ்லோகம். அர்ஜுனன் வந்து 3 ஸ்லோகம் சொன்னாரு. திருதராஷ்டிரன் 1 ஸ்லோகம் தான் பேசினாரு. 2வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் சஞ்சயன் தான் பேசினாரு. ஆமா பிரபுஜி. ஓகேங்களா? அது மாதிரி நோட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்போ என்ன அந்த இப்ப சஞ்சயன் சொன்னாரா? என்னப்பா சொன்னாரு? 2வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பேசினாரு அவரு. அது 20வது ஸ்லோகம் வரைக்கும் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு நீங்க சிம்பிளா நோட் பண்ணிக்கலாம். இது சங்கேத் ஊதுனாங்கப்பா, இவங்க வந்தாங்கப்பா அப்படிதான் சொன்னாப்லப்பா. அப்புறம் பாண்டு சைட்ல இருந்து சங்கேத் ஊதுனாருப்பா, இவங்க ஊதுனாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணிக்கலாம். துரோணாச்சாரிய பத்தி தப்பா பேசினாருப்பா அப்படின்னு ஒரு 4-5 சாராம்சத்தை நீங்க எழுதி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கதை மாதிரியே வந்துடும். ஒரு கதை மாதிரியே நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரிய வந்துடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா 24வது பாத்துல திருப்பியும் சஞ்சயன் தான் இங்க பேசுறாரு. படிக்கலாம் மாதாஜி. படிங்க மாதாஜி. சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். இப்ப சஞ்சயன் வந்து சொல்றார். இப்ப அங்க பகவான் அர்ஜுனன் சொன்ன பிறகு அந்த 3 ஸ்லோகத்திலையும் அர்ஜுனன் பேசணும் சஞ்சயன் என்ன சொல்றான்? திரும்ப சஞ்சயன் பேச ஆரம்பிச்சு இந்த மாதிரி சேனையை கொண்டு போய் நிறுத்தி சொன்னார். ஆனா இந்த இடத்துல பகவான் எதுவுமே சொல்லல, பேசவே இல்லை. ஸ்லோகம் வழியா பகவான் இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இது வரைக்கும் பகவான் பேசவே இல்லை. இப்பதான் வந்து அர்ஜுனன் தான் வந்து பேசியிருக்கிறார். 24லையும் தப்பா சொல்லிட்டேன். 22, 23, 23 பதத்துல படிச்சோம் இல்லைங்களா? அவருக்கு 21, 22, 23 நம்ம படிச்சோம் அர்ஜுனோட. 24ல வந்து திருப்பும் சஞ்சயன் வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கிறார். இப்ப அடுத்து 25வது பாத்துல பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பீஷ்மர், துரோணர் படிங்க மாதாஜி. மாறி படிங்க. பீஷ்மர், துரோணர் மற்றும் உலக தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தால் இங்க கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பகவான் வந்து பாருங்க, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகம் வந்து பகவான் பேச ஆரம்பிச்சாருன்னா என்ன சொல்லுவாங்க? பகவான் வாசா அப்படின்னு, அர்ஜுன வாசா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாருங்க எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா. அதாவது பீஷ்மர், துரோணர் மற்றும் உலக தலைவர்கள் முன்னிலையில் பார்த்தா இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தின் பார் என்று பகவான் கூறினார். இது யார் சொல்றா? சஞ்சயன் தான் சொல்றான். இது பகவான் வந்து அங்க சொன்னது யாருக்கு?
அர்ஜுனன் சொல்றார். சொன்னது. அர்ஜுனன் சொல்றத இங்க இவரு சொல்றாரு. அப்ப டைரக்டா பகவான் வந்து இந்த பகவத்கீதை சொல்ல வரல இன்னும். அவர் இன்னும் உபதேசம் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஆனா வந்து இங்க வந்து பதில் கொடுக்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமா நமக்கு வந்து கொஸ்டினா வரும் நமக்கு இதெல்லாம். அவர் லைவா சொல்லிட்டு இருக்காரு. இப்ப லைவா அந்த அப்ப அங்க நடக்கிறத விஷயத்த பார்த்துட்டு திருதராஷ்டிரர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா டைரக்டா பகவான் வந்து இங்க பேச வரல. பகவான் பேச வந்தாருன்னா அந்த ஸ்லோகத்துல அவர் எப்பவுமே வந்து இப்ப அர்ஜுன உவாசா நம்ம படிச்சோம் இல்லையா முன்னாடி, அதே மாதிரி பகவான் உவாசான்னு வரும் இல்லைங்களா? அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் தான் வந்து பகவான் இந்த மாதிரி சொன்னாரு. அவர் என்ன சொல்றாரு, அதாவது உலக தலைவர்கள் முன்னில் பார்த்தா இங்கு கூடியிருக்கும் குருவம்சத்தினை பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப 26 திரும்பவும் சஞ்சயன் தான் அது கொஸ்டினா வருது. 26ல என்ன சொல்றாரு, போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகள் நடுவே நிறுத்தம் நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியார்கள், மாமன்கள், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன்கள் விரும்பிகள் கூடியிருப்பதை அர்ஜுனன் பார்க்க முடியும். இப்ப அர்ஜுனன் வந்து அதை பார்க்கறத சஞ்சயன் வந்து அங்க திருதராஷ்டிரன் சொல்றான். இப்போ இந்த இடத்துலயும் அந்த அர்ஜுனன் பேசல. இந்த 3 ஸ்லோகம் மட்டும்தான் அர்ஜுனன் பேசியிருக்கிறான். திருப்ப ரிப்பீட்டா வந்து சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா? அந்த 26லயும் 27 பாருங்க, குந்தியின் மகனே அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் முழுகி கூறினான். திரும்பவும் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, குந்தியின் மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட பொழுது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினார். இப்ப திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா 27ல வந்து இந்த மாதிரி சொல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு பேசுங்க. வாங்கிட்டு வந்தேன். சம்பந்தி மாமியாத்துக்கெல்லாம் நான் எல்லாம் போற ஆள் கிடையாது. 28வது பதம். 28வது பதத்துல வந்து பாத்தீங்கன்னா திருப்பவும் அர்ஜுனன் பேசியிருக்கான். அப்ப நாம 21, 22, 23 அர்ஜுனன் பேசப்பட்டாரு. திருப்பவும் சஞ்சயன் 24ல இருந்து 27 வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு. இப்ப திருப்பவும் அர்ஜுனன் வந்து இங்க பேசப்படுறான். அப்ப சஞ்சய் இது வரைக்கும் எத்தனை பேசிருக்கான் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு? 2ல இருந்து 20 சரிங்களா? 24ல இருந்து 27, இதுல ஒரு 3, அதுல ஒரு 19, 19 3 22 பதம் இது வரைக்கும் பேசியிருக்கான். அப்ப அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா அப்ப எத்தனை பதங்கள் யார் யார் என்ன பேசப்பட்டாங்க அப்படின்னு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப திருப்பம் வந்து என்ன சொல்றாரு 20 இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இயலாமை, அவருடைய பற்று தன்மையை இங்க வெளிப்படுத்துறாரு. 28ல இருந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப இந்த 5 விதமான அவனுடைய குண அதிசயம் வரும். குடும்ப பாரம்பரியம், இருமணம், இதெல்லாம் படிச்சோம்ல. 5 விதமான செயல்பாடு படிச்ச ஞாபகம் இருக்குல்ல? அதை பத்தி இப்ப 28ல இருந்து 46வது பதம் வரைக்கும் இதுதான் வரும். இப்ப இது வரைக்கும் சஞ்சயன் பேசுறது. இனிதான் இப்போதான் வந்து பகவத்கீதையோடைய முக்கியமான சாராம்சம் இப்பதான் வந்திருக்கோம் நாம. இப்ப இது வரைக்கும் 27வது பதம் வரைக்குமே சஞ்சயன் தான் இங்க பேசிட்டு இருக்காரு. 3 பதத்துல மட்டும்தான் அர்ஜுனன் பேசினார். இனி வர கேட்க போற இவருடைய பற்று தன்மையை வந்து வெளிப்படுத்துறார். 28ல இருந்து 46வது பதம் வரைக்கும் வெளிப்படுத்துறார். இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றாரு, எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வோடு என் முன் கூடி உள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கம் நடுங்கி வாய் உழுவதை உணர்கிறேன் அப்படின்னு அவருடைய இயலாமையை வெளிப்படுத்துறார். அவருடைய புரிதலை வெளிப்படுத்துறார். அவருடைய பற்றை வெளிப்படுத்துறார். டைரக்டாவே அர்ஜுனன் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்ப அதோட தொடர்ச்சி பாருங்க. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர்கூச்சம் செரிகிறது, என் வில்லான காண்டீபமும் கையில் இருந்து நடுவது, தேரில் தோல் எரிகின்றது. அதாவது அவனுடைய ப்ராப்ளத்தெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு எனக்கு, இவ்வளவு நடக்குது அப்படின்றதையும் எங்க சொல்றாரு 29வது பத்திலும் சொல்றாரு. 28ல இருந்து பேச ஆரம்பி. ஏற்கனவே 3 ஸ்லோகம் தான் 21, 22, 23ல பேசினார். இப்ப திரும்ப வந்து இங்க வந்து திரும்ப அர்ஜுனன் 28ல இருந்து பேசுறார். அப்போ 30வதுல இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது, என் மனம் குழம்பி என்னையே மறக்கின்றது. எது 29ல சொல்றார். கையிலிருந்து காண்டீபம் நழுவுகிறது, தோல் தெரியுதுன்றாரு. இனியும் என்னால் வந்து இங்கு நிற்க முடியாது, என் மனம் குழம்பி என்னையே மறைக்கின்றன. கேசி அசுரனை என்ற அசுரனை அரக்கனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்கள் நான் காண்கிறேன் அப்படின்றது 30வது பத்துல அங்க வந்து இங்க வந்து விளக்கம் கொடுக்கிறார். திரும்ப அப்படியே கண்டினியூ பண்றாரு. இந்த 46 பதம் வரைக்கும் தான் இவர் வந்துகிட்டே இருப்பார். இவருடைய பேச்சு தான் இருக்கும், அர்ஜுனோட பேச்சு தான்.
இப்ப 31 என்ன சொல்றது? சொந்த உறவினை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சொல்றாரு, இன்பமும் ராஜ்யமும் எனக்கு தேவையில்லை, சுகதுக்கமும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த மனநிலையில வருது. எனக்கு ராஜ்யம் வேணாம், இதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி தேவை. இந்த மாதிரி போர் பண்ணி எனக்கு வர வேணும் அவசியமே இல்லை அப்படின்றாரு. அப்ப 32, 35 என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா, இது படிக்கீங்களா மாதாஜி? படிக்கவா பிரபுஜி? படிங்க. 35 கோவிந்தனே 32, 35. கோவிந்தனே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகிறது? மதுசூதனரே, ஆச்சாரியர்கள், தந்தையர்கள், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களையெல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒருபுறம் இருக்கட்டும், உலகம் கிடைப்பதாயினும் நான் இவர்களுடன் போர் செய்ய தயாராக இல்லை. திருதராஷ்டிரனின் மகன்களை கொல்வதால் நாம் எந்தவித ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நாம இந்த இடத்துல பாருங்க, 35வது பதம் வரைக்குமே நாம வந்து என்னென்ன சாராம்சம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பாசத்துல கட்டுண்டு போயிடுறான். ஆமா. அதான் ஏமாற்றம் தான். அதுல ஏமாற்றம் இந்த மாதிரி ஒரு சில விஷயம் இதனால வந்து பற்றுனால வந்து என்ன பண்றான், இதெல்லாம் இப்படியே பண்ணா எப்படி அர்த்தம் அப்படின்றத ரொம்ப யோசனை பண்ணி ஒண்ணா விளக்கமா பண்ணிட்டு வராரு. அது வந்து பாத்தீங்கன்னா இத குடும்ப பாரம்பரியம், இதோட சாராம்சமே வந்து குடும்ப பாரம்பரியம் தான் கெட்டு போறது தான் சொல்லி வராரு. இந்த பாசத்தினால துரியோதனாதிகள் வந்து அக்கிரமக்காரர்கள்ன்றத மறந்துட்டான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அதான் இந்த பாசத்தினால துரியோதனாதிகள்லாம் அக்கிரமக்காரர்கள், இவங்க எல்லாம் இருந்தா நாடு உருப்படாது, இவங்களை காப்பாற்ற வேண்டியது தன்னுடைய கடமை அப்படின்ற அந்த ஒரு அரசனுக்குரிய குணத்தையே அவன் மறந்துட்டான் பிரபுஜி. அதான் அவனோட கடமையை மறந்துட்டான். இப்ப நாம 30ல வந்து என்ன படிச்சோம்? கருணையை பார்த்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 35 இன்பத்தை இழத்தல், அவனோட இன்பத்தை பத்தி அவன் வந்து ரொம்ப அழகா வந்து 35ல சொல்றான். 35 36ல பாருங்க, இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொள்வது நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறான். இப்ப 36ல என்ன சொல்றான்? பாவம் தான் வந்து சேருன்றான். இப்ப 5 விதமான சாராம்சம் நம்ம படிச்சோம் இல்லையா? 5 விதமான இது நமக்கு பாவம் தானே வந்து சேரும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுறான். 36, 37ல பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாரு? ஜனார்தனே, பேராசையால் இதயத்தில் எழுந்த இம்மனிதர்களின் நண்பர்களையும் துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவ செயலில் நாம ஈடுபட வேண்டும்? 37, 38ல சொல்றார். 39ல குலம் அழிவடைதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சம் விருத்தி அதர்மத்தையும் ஈடுபடுகின்றனர். இதுல வந்து பாத்தீங்கன்னா 39ல சொல்றாரு. இது என்ன சொல்லு? குல பழக்க வழக்கங்கள் அழிதல், நம்மளோட குடும்ப பாரம்பரியம், இத பத்தி ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து அவரு விளக்குறார் யார்? அர்ஜுனன். அப்ப 40ல என்ன சொல்றாரு பாருங்க. பகவான் கிருஷ்ணரே, குலத்தை அதர்மம் தலை தூக்கும் போது குடும்பம் பெண்கள் களங்கம் அடைகின்றன. பெண்களின் அதாவது பெண்ணிமையும் சீரழிவால் குலத்தவரே தேவையற்ற சந்நிதி உண்டாகிறது. இவரோட கற்பனை பாருங்க, எப்படி எல்லாம் கற்பனை பண்ணி அவர் கற்பனைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய கடமையை விட்டுட்டு அவருக்கு இருக்கனால வந்து அந்த மாதிரி ஒரு கற்பனை அவருக்கு உருவாக்கப்பட்டது. ஏன்னா அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லை, சமுதாயத்து மேல நம்பிக்கை இல்லாததான் இந்த மாதிரி ஒரு பற்றோட இருக்கும்போது தான் இந்த மாதிரி லெக்சர் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேச வேண்டியது. இது தேவையில்லாத விஷயம் தான். இது உன் கடமை நீ கரெக்டா பண்ணினா எந்த பிரச்சனையுமே வராது. கரெக்டா நீ போர்ல நின்று யாரை கொல்ல போற? எதிரிதான் நீ கொல்ல போற. அப்ப கொண்டுட்டீங்கன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா நான் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் இல்லையா? அப்ப நீ எதுக்கு பெண்கள் மானவங்கப்படுத்த போறாங்க? அப்போ உன் தர்மத்தை விட்டுட்டு நீ என்ன பண்றீங்க? தேவையில்லாத அது அந்த பௌதிகத்துல போகும்போது அந்த பேச்சுக்கு வரதான் செய்யும்.
இல்லைங்களா? 41 தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கு குடும்ப பண்பாட்டை அழிக்க போகும் அழிப்பதற்கு நிச்சயமாக நரக நிலை ஏற்படுகின்றது. அது போன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னேறுகள் வீழ்ச்சியடைகின்றன. ஏனெனில் அவர்களுக்கு விண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெறுவதில்லை. இது வந்து 41 சொல்லப்படுறாரு. 41 பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகுது. இப்போ வந்து ஈம சடங்கு பண்றது, நம்முடைய குலதெய்வ வழிபாடு பண்றது, இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுப்பா? நம்மளுடைய தாய் தந்தையர், அதே மாதிரி முப்பாட்டனார், பாட்டனார், இவங்க எல்லாம் இல்லைன்னா நமக்கு அந்த குல வழிபாடே நமக்கு போயிடும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா வந்து இந்த இடத்துல வந்து அர்ஜுன வந்து இந்த மாதிரி அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். 42லயும் பாருங்க, குடும்ப பண்பாட்டை அழிந்து தேவையற்ற குழந்தைகளையும் தோற்றுவிக்கும் தீயர்களால் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களையும் குல தர்மங்களையும் அழிக்கின்றது. ஏன் இந்த மாதிரி சொல்ல வர்றார்? யாராவது சொல்ல முடியுமா? ஆன்சர் சொல்ல முடியுமா? 42ல இந்த மாதிரி அவர் சொல்றார், குடும்ப பண்பாட்டை அழித்து. இது எதுக்கு இந்த வார்த்தை இங்க இந்த ஸ்லோகம் மூலியமா அவர் சொல்ல வர்றார்? யாராவது விளக்க முடியுமா இந்த ஸ்லோகத்துல? நல்ல குடும்பத்துல பிறந்த பெண்கள் வந்து விதவையா இருந்தா அந்த காலத்துல ஒழுங்கா இருக்க முடியாது. அவங்களையும் இந்த கேடு கெட்டவங்க போய் துன்புறுத்தி அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கிடுறாங்க. இவங்க உடம்புல இருக்கிற ஜீன் தானே அடுத்த ஜெனரேஷனுக்கு வரும். அப்போ ஜாதி மதமே இல்லாம, அதாவது நம்ம நிதர்சனமா பார்த்தோமே நம்ம பாரதத்திலேயே முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து ஹிந்து பெண்களை கடத்திட்டு போறது வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அந்த அவங்கவுங்க கஸ்டம்ஸ் சிவிலைசேஷன்ஸ் எல்லாமே போயிடும். வர்ணாசிரம தர்மம் 4 வர்ணங்களும் அப்படியே இவங்க எந்த வர்ணத்தை சேர்ந்தவனே தெரியாது, என்ன தர்மம் செய்யறாங்க, என்ன தொழில் செய்யறாங்கன்னே தெரியாம போயிடும். ஓகே, இப்ப நம்ம புரிதல் அடைச்சிடும். இது யாரு சொல்றான்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு ஆச்சாரி சொல்றாங்க, பகவான் சொல்றாங்க, அதெல்லாம் ஏத்துக்கலாம். யார் சொல்றா? அர்ஜுனன் தான் சொல்றாரு. அர்ஜுனன் ஏன் சொல்றாரு? பௌதிகத்துல இருக்கிறார், கற்பனையில சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தீர்மானிக்கிறது நீ கிடையாது இல்லையா? அதே வந்து பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் அந்த தீர்மானமே சொல்ல மாட்டான். அவர் பகவான் பார்த்துப்பார், என்னுடைய செயல் என்ன, என்னுடைய தர்மம் என்ன, அதுதான் நான் பார்க்கணும். இப்போ இவன் கடமையை அவன் செஞ்சிருந்தான்னா இந்த மாதிரி பேச்செல்லாம் வராது. இதெல்லாம் ஒரு கற்பனை தான். இது ஆக்சுவலா நடக்கும், நடக்காமையும் போகும். அப்போ யார் மேலும் நம்பிக்கை இல்லாம இருக்கும் போதுதான் அப்ப அதுதான் பௌதிகம் சொல்லப்படுது. அர்ஜுனன் அந்த நிலைக்கு போயிட்டான். இதோட இந்த அத்தியாயத்தோட சிறப்பு பாருங்க. சஞ்சயன் அங்க சொன்னது என்னது? துரியோதனை பத்தி ரொம்ப மோசமா சொல்லிட்டு இருந்தான். நம்ம 1ல இருந்து 2வது ஸ்லோகத்துல படிச்சுட்டு இருந்தோம், 20வது ஸ்லோகம் வரைக்கும். அவனை பத்தி தான் சொன்னான். பொறாமை, தற்பெருமை, மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுறது, டைரக்டா பேசாம இன்டைரக்ட்ல பேசுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் அங்க சொல்லிட்டு இருந்தான் துரியோதன். ஆச்சாரியார்களை இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பேசிட்டு இருந்தார். அதே மாதிரி இவன் என்ன பண்றான் பாருங்க, அவன் வந்து ரசோகுணத்துல இருக்கான், ரசோகுணம் தமோ குணத்துல இருக்கிறான், இவன் சத்துவத்துல இருக்கிறான். ஏன் அது தான் ரொம்ப இம்பார்ட்டன்டா பாக்குறோம். ஏன்னா பகவத்கீதை 18 அத்தியாயம் முடிச்சிட்டோம். அப்ப நம்ம பற்று இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் எங்க போயிடும்? சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணத்துக்கு வந்துடும். 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துக்கு வந்துடும். ஆனா அர்ஜுனன் வந்து சத்துவ குணத்துல தான் இருக்கான், ரசோ குணத்தோட போல, தமோ குணத்தோட போல. சத்துவ குணத்துல ஒரு பிராமண குணத்துல தான் இருக்கலாம் அவன். அந்த குணத்துல இருக்கும்போது கூட பாருங்க மாறத்துக்கு சான்ஸ் இருக்கு. ரசோலையும் போவோம், தமோலையும் போவோம், கன்வெர்ட் ஆகும். ஏன்னா அந்த குணத்துக்குள்ள வந்துட்டான், சத்துவ குணத்துல வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா மாறும். அப்ப அவதே சுத்த சத்துவத்துல இருந்தான்னா இதை பேசவே மாட்டான், தன் கடமையை செய்ய ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் கற்பனை. அப்ப யார் மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ இந்த மாதிரி எதுவுமே யாரையுமே வந்து இந்த மாதிரி கற்பனையில நம்ம நினைக்கவே கூடாது. அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த 18 அத்தியாயம் நம்ம முடிக்கும் போது என்ன சொல்றாரு பாருங்க, யாரை பத்தி பொல்லாங்க பேசாதீங்க, இவன் நல்லவனா கெட்டவனா ஆனா தீர்மானிக்காதீங்க. அது தீர்மானிக்க இடத்துல நீங்க கிடையாதுன்றார் பகவான். அந்த இடத்துல அவன் வந்து கெட்டவனா இருக்கான், நல்லவனா இருக்கான் அப்படின்றத நீங்க பார்க்காதீங்க. உங்களுடைய குண அதிசயத்தை அவனுக்கு கொடுங்க, அவ்வளவுதான். உன்னுடைய ஆன்மீக சொற்பொழியை நீங்க கொடுங்க, ஆன்மீக செயலை கொடுங்க. அவன் ஏத்துக்கலன்னா விலகிடுங்க. அதான் பகவான் சொல்றாரு இந்த கீதை மூலியமா நமக்கு.
அவனை நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணீங்கன்னா நாமும் ரசோகுணத்துக்கு போயிடுவோம். ரசகுணத்துக்கு போயிடுவோம். ஆட்டோமேட்டிக்கா குணத்தை முக்குணங்களை உள்ள வந்துருவோம். நம்ம முக்குணங்களை ஏதோ ஒரு குணத்துல வந்துருவோம். சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தமோல இருக்கோமா, மாறி போயிடுவோம். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் பற்றோட இருந்தனால்தான் தத்துவத்துல வந்துட்டான். தத்துவத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி செய்வாங்க, இந்த மாதிரி போவோம், அந்த மாதிரி போவோம்னு சொல்லிட்டு அவன் வந்து நடக்கும், நடக்காமையும் போகும். அப்ப நம்பிக்கை இல்லாம தான் அந்த மாதிரி நினைச்சுட்டு இருப்பான். இதோட சாரம்சமே நம்ம அதான் எடுத்துக்கோம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நாங்க பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல நாங்க டைரக்டா படிக்கும் போது எங்களுக்கு இவ்வளவு சாரம்சம் சொன்னாங்க. அப்பெல்லாம் ஸ்லைட்லாம் கிடையாது, ஸ்லைட்லாம் கிடையாது. வெறும்ன போர்டை போட்டு எழுதிட்டு எழுத வச்சுட்டு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதெல்லாம் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு காலையில 10 மணி 9:30 மணிக்கு கிளாஸ் உள்ள போய் உட்காந்துருவோம். உட்காந்துன்னா சாயங்காலம் 4 மணி தான் விடுவாங்க. மத்தியானம் பிரசாதம் வந்துடும், கோவில்ல இருந்து வந்துடும். உட்காந்துக்கிட்டு நாங்க எல்லாம் படிப்போம். 1 ஹவர் பிரசாதம் லஞ்சு முடிப்பாங்க. முடிச்சு 4 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிடும். நான் சண்டே எவ்ரி சண்டே நாங்க அந்த படிப்போம் டைரக்டா. இது யார் எடுக்கிறாருன்னா சாது எடுப்பாங்க, பிரம்மச்சாரி தான் எடுப்பாங்க, அதாவது சன்னியாசி தான் எடுப்பாங்க, கிளாஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? சரி. அதனால நமக்கு அந்த அந்த இது நல்லா இப்ப ஆன்லைன் கிளாஸ் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் வந்து படிக்கிறது கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுக்கணும் இருக்கிறாங்க, சாதாரணமா சொல்லி கொடுத்துட்டு அப்படியே போறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எடுக்கும் போது நம்ம நிறைய விஷயம் போய்தான் பிரபுஜி நாங்கெல்லாம் படிக்கிறோம். புரியுது மாதாஜி, புரியுது. நாங்கெல்லாம் வந்து கிளாஸ்ல வந்து படிக்க முடியுமா? ஆன்லைன் கடினம் தான். இருக்கிறதுனால இல்ல மாதாஜி, முடியாதுதான். கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணா முடியும் மாதாஜி. எங்க கூட நாங்க படிக்கும்போது 7 வருஷம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா 60 வயசு மாதாஜி இருக்காங்க, 70 வயசு பிரபுஜியும் வந்தாங்க. வயசே இல்ல பிரபுஜி, கீழே விழுந்ததுனால நடக்க முடியல. அது கரெக்ட். அதுதான் இருந்தாங்க. பிரபுஜி. நான் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், நான் லீவ் பண்ணிக்கிறேன் பிரபுஜி. சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. இதோ முடிஞ்சிச்சு, நீங்க கிளம்புங்க. நான் இன்னும் 4 ஸ்லோகம் தானே இருக்கு. இப்ப 43ல என்ன சொல்ற பாருங்க. 43ல மக்களை காக்கும் கிருஷ்ணரே குல தர்மத்தையும் கொடுப்பவர் எப்பொழுதும் நான் நரகத்தின் வாழ்வதாக நான் சீட பரம்பரையில் வாயிலாக கேட்டுள்ளேன் அப்படின்னு இங்க திருப்பியும் ஒரு இது சொல்றார். அவருடைய கற்பனை மூலியமாவே அவர் சொல்றார், இந்த மாதிரி பார்த்தேன், இந்த மாதிரி படிச்சேன் அப்படின்ற சொல்றார். ஐயோ, மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்து உள்ளோமோ, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினருக்கு கொல்ல முனைந்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். 44ல 45ல பாருங்க. ஆயுதமின்றி எதிர்த்து போரிடலாம் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கி திருதராஷ்டிர மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையே கொடுக்கும்ன்றார். 46ல இது வரைக்கும் யாரு படிச்சா? அர்ஜுனன் சொல்லிட்டு இருந்தார். 46ல இப்ப சஞ்சயன் சொல்றான். போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் மூழ்கி உள்ளது அப்படின்னு சொல்றாரு. இப்ப மொத்தம் 46 ஸ்லோகம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு கொஸ்டின், இது வரைக்கும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. சஞ்சயன் எத்தனை கொஸ்டின் எத்தனை ஸ்லோகத்துல சொன்னாரு, பேசினாரு? அர்ஜுனன் எத்தனை ஸ்லோகத்துல பேசினாரு? திருதராஷ்டிரர் ஒரு ஸ்லோகத்துல பேசினார் இல்லைங்களா? இப்ப நான் புரிஞ்சுக்கலாம். இப்போ சஞ்சயன் மட்டும் 46 ஸ்லோகம் இருக்குங்க. 46 ஸ்லோகத்துல 3 பேர் தான் பேசுனாங்க. இங்க பகவான் பேசல. நல்லா புரிஞ்சுக்கலாம். பகவான் பேசல. திருதராஷ்டிரர், சஞ்சயன், அர்ஜுனன், இவங்க 3 பேர் தான் பேசினாங்க இந்த ஸ்லோகத்து வழியா. இந்த அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரன் பேசினார். அப்ப 45 பதங்கள் இருக்கு. இந்த 45 பதங்கள்ல அர்ஜுனன் எத்தனை பதம் பேசினா அப்படின்னு நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா மீதி பதம் அவர் தான். அப்ப அர்ஜுனன் எங்கெங்க பேசினாரு? 21, 22, 23ல பேசினார் இல்லைங்களா? ஞாபகம் இருக்குங்களா? 21, 22, 23 பேசினார். ஹரே கிருஷ்ணா. சொல்ல மாட்டேன்றீங்களே மாதாஜி. சரி, ஓகே, நான் திருப்பி வந்துடுறேங்க. இப்போ வந்து அதாவது 21, 22, 23ல வந்து அங்க வந்து அர்ஜுனன் பேசினார் 3 ஸ்லோகம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து 45 பதம் வரைக்கும் அர்ஜுனன் பேசியிருக்கார். அப்ப 48 அப்ப 25, அதாவது 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45. ஸோ 18 பதங்கள் அவர் பேசியிருக்கிறார். யாரு? இங்க இவர்
18, 19 திருதராஷ்டிரர் பேசுறது. மொத்தம் 19 போயிடுச்சுன்னா 46ல மீதி வந்து சஞ்சய் சொல்லிட்டாரு. அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இப்ப நீங்களே ஒரு கணக்கு பண்ணிக்கலாம். இப்ப இந்த ஸ்லோகத்துல இவர் பேசினார், இந்த இதுல இவர் பேசினார், அப்படி இது அப்படியே தான். இப்ப 18 ஸ்லோகத்துல இவர் பேசியிருக்காரு, அர்ஜுனன் பேசினார் இந்த அத்தியாயத்துல. அவருடைய சாராம்சம் என்ன சொன்னாருன்றத ஒரு பேப்பர்ல தனியா எழுதிக்கினா போதும், முடிஞ்சிடும். அப்ப ரொம்ப நாம ஈஸியா மெமரி பண்ணிடலாம், ஈஸியா நம்ம கேட்ச் பண்ணிடலாம். அதை நம்ம 2 வாட்டி ரிப்பீட்டா நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த முதல் அத்தியாயத்தோட சாராம்சத்தை நல்லா பக்காவா புரிஞ்சுக்க முடியும். இது பரவாயில்ல, 46. அடுத்த பதம் கொஞ்சம் அதிகம் தான். அது 20 பதம் இருக்கு, 22 பதம் இருக்கு, 24 பதம் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதெல்லாம் 12 எல்லாம் பாத்தீங்கன்னா 20 தான், 13, 24 அது மாதிரி ஒரு பதம் ஒரு டிஃப்ரெண்டா வரும். அதெல்லாம் கொஞ்சம் இந்த 2 ஸ்லோகம் 2 அத்தியாயம் கடைசி அத்தியாயம் மட்டும்தான் பெருசா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு அடுத்த வாரம் இந்த 2வது அத்தியாயத்தோட சாராம்சம் நீங்க படிக்கலாம். இனி வந்து நீங்க அதை என்னென்ன படிக்கணும், என்னென்ன பண்ணுது யூடியூப்ல பாருங்க. நாம கேட்ட 15 கொஸ்டின் பார்த்தோம், அமைப்பு பத்தி பார்த்தோம், அந்த பொருளடக்கத்தை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி இணைப்பு அதோட அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 15 கொஸ்டினும் நீங்க யூடியூப்ல போய் எடுத்து பார்த்து அதுக்குள்ள விளக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ஒரு 4 வாரம் மட்டும் இது மாதிரி படிப்போம். அதுக்கப்புறம் லெவல் 3ல போயிடுவோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே அப்படியே லெவல் 3ல கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த ப்ராசஸ் நடக்குது. அதுக்காக தான் 1 மாசம் நம்ம அந்த 4 வாரம் நம்ம டைம் எடுத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சுக்கலாம். வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தேவ சகலநான பாவனிய வைஷ்ணவே நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் குழப்பமா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் விளக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.